நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி மதியம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பக்கம் நல்ல மழை. ஸோ தோட்டத்துலேயும் நல்ல மழைங்க. நல்ல மழை அடித்ததில் மழை நீரை சேகரிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு பண்ணை கூட்டம் அமைச்சிருந்தோம். ஸோ அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா நிறைஞ்சிருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பின்னாடி தெரியுது இல்லைங்களா, இதுதான். ஸோ ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குது பாருங்கள். ஸோ நல்ல மழை அடிச்சிருக்கு. ஸோ இப்போ இப்படி மழை நீரை சேகரிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, போர்வெல்ஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த தண்ணி நீர்நிலை வந்து கொஞ்சம் மேலே வரும். ஸோ போரில் இருந்து தண்ணி நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா தோட்டங்கள்லேயும் சரி, எல்லா காடுகள்லேயும் சரி, சின்ன சின்ன இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டைகள் அமைச்சு நம்ம மழை நீரை சேகரித்தோம் அப்படின்னா மழை நீர் வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்மளுடைய மண்ணோட நிலத்தடி நீர் வந்து நல்லா மேலே வரும், நீர்மட்டம் மேலே வரும். ஸோ இதனால் என்ன ஆகுன்னா, கொஞ்சம் அடி போர் போட்டாலே நீர் கிடைக்கும். ஸோ கிணறுகளில் நல்லா தண்ணி ஊற்று போடும். இருக்கிற போர்களில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கிடைக்கும். ஸோ இதனால் முடிஞ்ச வரைக்கும் இயற்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணைக்குட்டைகள் அமைச்சு நம்ம மழை நீரை இந்த மழை காலத்தில் கண்டிப்பாக சேகரிக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.